சூர்யா, அழக்கூடாது. இனி உங்க குழந்தைங்களுக்காக நீங்க சந்தோஷமா இருக்கணும். டாடி எப்பவும் சொல்லுவார்ல, whatever happens, life has to go on. இப்ப கூட நீங்க சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும் தான் நினைப்பாரு. வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர். ஆண்டாள் கண்ட கனவு. 1000 யானைகள் சூழ வந்தவர் டாடி. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நீ உண்மையிலேயே 1000 யானைகள் சூழ வந்தவன். பிரியா, கேட்டையாது? உன் வைஃப கேட்டா சொல்லுவா. என்னடி? நீங்க எங்க கூட தான் இருக்கீங்க, எனக்கு தெரியும் டாடி.